வணக்கம் மக்களே, நான் உங்க RJ Sowmik பேசுறேன். இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மேட்டுப்பாளையம்ல இருக்கிற எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க் கூக்கிலாண்டுக்கு தான் வந்திருக்கோம். நீங்க ஒரு பேர்ட் லவரா இருக்கீங்கன்னா, அதுவும் டிஃபரெண்டான பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா சௌமிக் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஏத்த இடம் இந்த இடம் தான். நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒன் டே ட்ரிப்பா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பிளான் பண்ணுவீங்க இல்லையா? அதாவது காலையில போயிட்டு நைட்டுக்குள்ள எப்படியா வீட்டுக்கு வந்துடணுப்பா அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு ஸ்பாட்டை தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான பெர்ஃபெக்ட் ஸ்பாட் இந்த கூக்கிலாண்டு தான். இங்க இருக்கிற ஸ்பெஷலே பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம அது கூட சேர்ந்து நீங்க விளையாடவும் செய்யலாம் அண்ட் அதை நீங்க ஃபீட் கூட பண்ணலாம். கினி பிக்ஸ், இக்வானா, டைமண்ட் டக், கோல்டன் பீசன்ட், ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னு இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கு. இதனோட டைமிங்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையில 8 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்கு. பைத்தான கண்ணில் பார்த்தா மட்டும் பத்தாதுப்பா, நாங்கள் கையிலையும் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தனி சார்ஜஸ் உண்டு. ஒரு டிஃப்ரெண்ட்டான பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம ஹலோ FM பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.